Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு vlog பார்க்க போறோம். So அந்த vlogல என்ன பண்ணலாம் அப்படினு சொல்லிட்டு நீங்க பார்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு. So அதுமே நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. Okay friends, so நம்ம சேனல் இப்பதான் நீங்க first time பார்த்தீங்கன்னா உடனே subscribe பண்ணுங்க, கூட bell icon click பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு உடனே notification வரும். So தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். Okay friends, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Okay friends, so first ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு சொல்றேன் அப்படினு சொன்னேன் பாத்தீங்களா? அது என்னன்னா நம்ம இப்போ ஒரு பேண்டமிக் சிச்சுவேஷன்ல இருக்கோம். சோ எல்லாரும் வீட்ல தான் இருக்கோம். கரியர் இல்லாம, ஜாப்ல இல்லாம எல்லாமே வீட்ல தான் இருக்கும். சோ வீட்ல இருந்து எப்படி earn பண்ணலாம் அப்படினு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் நான் இப்ப சொல்ல போறேன். Hi everyone, this is Priya Tamil speaking. First of all, I would like to thank Mrs. Priyanka for promoting our job promotions. Yes, நம்ம இங்க யாரெல்லாம் ஹையர் பண்ணிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், கெரியர் ட்ராப் அவுட் பண்ணவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் 18 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற உமன்ஸ் இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி தே கேன் ஏர்ன் தேர் டிசையர்ட் ஓன் இன்கம்ஸ். எஸ், உங்கள் இன்கம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அண்ட் it's a trustworthy opportunity. Yes, I am working here and earning my own incomes. And we are supporting many more peoples. So more than that, 30,000 மேலே இருக்க உமன்ஸ் அவங்களோட ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் நெட்ஒர்க்கில் ஜாயின் பண்ணி. ஸோ திஸ் இஸ் எ சர்டிஃபைடு கவர்மெண்ட் சர்டிஃபைடு கம்பெனி. ஸோ உங்களுக்கு ஒர்க் பற்றின மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன ஒர்க்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜு. ஸோ இதோட கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், தென் ஃப்ளார் போட்ட மாதிரி டோரில். தென் இந்த ஃப்ரிட்ஜ் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 5 ஸ்டார் இருந்துச்சுன்னா நமக்கு பவர் சேவிங் இருக்கும். ஸோ 4 ஸ்டார் நார்மல், தென் 3 ஸ்டார்லாம் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்குறதா இருந்தீங்கன்னா 4 அல்லது 5 ஸ்டார் இருந்தது வாங்கிக்கோங்க. ஸோ கடையிலுமே அதுதான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ ஹெவி எலக்ட்ரானிக்ஸ்க்கு எப்பயுமே ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் சேஃபும் கூட. ஸோ அதனால் ஸ்டெபிளைசர் இருக்குது மேலே. தென் அதே மாதிரி இதுக்கு மேலே ஒரு ஃப்ரிட்ஜ் கவர் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே நம்ம இப்போது க்ளீன் பண்ண போகிறோம். தென் அடுத்து இது நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணால் உள்ளே ஸோ ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் இருக்குது. ஸோ ஃப்ரீசர் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஐஸ் க்யூப் தான் இருக்கும். அரிசி தண்ணி நான் இதில் ஊற்றி வச்சுருப்பேன். இது நம்ம ஃபேஸுக்கும் போட்டுக்கலாம். தென் அதே மாதிரி செடிக்கும் போட்டால் நல்லா க்ரோ ஆகும். இது ஒரு மில்க் ட்ரே, மில்க் பாக்கெட் அந்த மாதிரி தான் வைக்கலாம். ஸோ இங்கே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது 1, 2, 3 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 3 ட்ரே இருக்கும். பட் நான் என்னென்னா ஒன்று கீழே இருக்கும், ரெண்டுமே சேர்த்து வச்சுருக்கேன். பிகாஸ் ஏன்னா நான் மாவு வைப்பேன். நான் மாவு 1 வீக்குக்கு சேர்த்து அரைச்சி வைப்பேன். ஸோ இப்போ காலியாகிடுச்சு, அதனால எடுத்து வச்சுட்டேன். மாவு வைக்கிறதுக்கு இதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் செகண்ட் ட்ரே எடுத்து அது கடையில் வச்சுட்டேன். தென் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாவு, தென் கீழே கொத்தமல்லி, கருவேப்பிலை, தென் பச்சை மிளகாய், ஸோ அதெல்லாம் இருக்கும். கீழே வெஜிடபிள் ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க. தென் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. தென் அதே மாதிரி எக் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜு. இந்த பக்கமும் ஒரு 4 ட்ரே கொடுத்துருக்காங்க. இங்கே நல்ல நம்ம ஜூஸ் பாட்டில், ஸோ அந்த மாதிரி எதாவது ஹைட்டாக எதாவது வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த ட்ரேயில் நான் இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டிருக்கேன். இதுவுமே சேம் மெரூன் கலர், தென் ஃப்ளார் மாதிரி தான். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு மேட்ச் ஆகிருக்குமேனு சொல்லிட்டு நான் அது வாங்கிட்டேன். இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ப்ரைஸ் 120 சம்திங் தான். 3 ஷீட் வந்த மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் 190 லிட்டர்ஸ். கைஸ், அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இது கூலிங் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஸோ மினிமம்லேருந்து மேக்ஸிமம் வரையும் இருக்குது. ஸோ நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நார்மல் தான். ஸோ அதனால் நான் பார்த்தீங்கன்னா மினிமம்லேருந்து கொஞ்சம் மேக்ஸிமம்க்கு கொஞ்சம் ஹை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கட்டியாக இருக்கும் இல்லையா, ஐஸ் கட்டி ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோன்னா இது டீஃப்ரோஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அது ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த ஐஸ் கட்டிலாம் கரைஞ்சி பின்னாடி ஒரு ட்ரே இருக்குது. ஸோ அதில் சேவ் ஆகிடும். கைஸ், இப்போ இதை நம்ம திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம துடைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அதுதான் மெயின். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதில் இருக்க ஃபஸ்ட்டு திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம்.
கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ வந்து திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்தாச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாவு ஐட்டம்ஸ் தான் இருக்கும். கடலை மாவு, கோதுமை, தென் ராகி, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து இருக்கும். இந்த பவுடர் ரொம்ப ரேராக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் வந்து வச்சுருப்பேன். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக வந்து வண்டு வச்சிரும். ஸோ அதனால் மற்றபடி வெஜிடபிள்ஸ், தென் மாவு, பால், ஸோ இது மட்டும்தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைப்பேன். கைஸ் இந்த ஃப்ரிட்ஜு வந்து நான் ஒரு 5 to 6 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து வாங்கியாச்சு. ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியல. ஸோ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேலாம் வந்து நான் எடுக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து எடுத்துடலாம். எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேலாம் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதில் நம்ம விம்பார் போட்டு வாஷ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். அதாவது ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணுங்கள். இரும்பு நார் வந்து தேவையில்லை. ஏன்னா இது வந்து கிளாஸு, ஸோ அதனால் அடிப்படும். அதனால தான் நான் வந்து இந்த ஷீட்டே வந்து நான் போட்டேன். வச்சு எடுக்க வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம இதை வாஷ் பண்ணிடலாம். கைஸ் வந்து நல்ல மழை வர மாதிரி இருக்குது. நல்ல காற்று, கிளைமேட் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கைஸ் நம்ம வந்து எல்லாமே வந்து வாஷ் பண்ணியாச்சு. துடைக்க போகிறோம். ஸோ அது எப்படி துடைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுத்தமான துணியில் வந்து தொடச்சிக்கிறேன். ஸோ டஸ்ட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நான் தொடச்சிக்கிறேன். ஸோ தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈர துணியை போட்டு நான் தொடச்சிடுறேன். ஸோ ஈர துணியை தொடச்சதுக்கப்புறமும் என்ன பண்ணுறேன்னா கப்பில் வந்து நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி எடுத்துட்டு லெமன் வந்து ஒரு லெமன் வந்து நல்லா புளிஞ்சு விட போகிறேன். ஸோ இந்த லெமன் தண்ணியை தான் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜு துடைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மறுநாள் என்னாங்கன்னா இந்த கரை ஏதாவது இருந்தால் கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். கைஸ் நான் பார்த்தீங்கன்னா லெமன் அண்ட் தண்ணியை சேர்த்து ஒரு துணியில் நல்லா டிப் பண்ணி தொடச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி துடைக்கனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏதாவது அழுக்கு இந்த மாதிரி கரை ஏதாவது இருந்ததுன்னா கூட அது கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். கைஸ் ஃப்ரிட்ஜோட உள்ளே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அது எதை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொலின் வச்சு தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போது இதை வந்து நம்ம வந்து ஒரு காட்டன்லேயோ இல்லைன்னா ஒரு டிஷ்யூலையோ வந்து நம்ம வச்சு துடைச்சிடலாம். கைஸ் வெளியே வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வந்து துடைச்சாச்சு. ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜு இப்போது புது ஃப்ரிட்ஜ் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும். ஸோ ஈரம் இல்லாமல் ஒரு 20 minutes வந்து அப்படியே ஓப்பனில் வந்து விடுங்க. ஸோ விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். கைஸ் ஃப்ரிட்ஜு வந்து ஆறட்டும். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு ஒன்று நான் ஒரு விஷயத்தை காட்டுறேன். ஸோ அது என்னென்னா நம்மளுடைய செடி தான். நம்மளோட ரோஸ் செடி பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா வந்து க்ரோ ஆகிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட ரோஸ் செடி பார்த்திங்கன்னா நல்லா வந்து துளிர் விட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சைடும் வந்து துளிர் விடுது, க்ரோ ஆகிட்டு வருது. ஸோ இந்த ரோஸோட கலர் பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க்கு வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். தென் அடுத்து இந்த சைடு பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி செடி, இதுவுமே நல்லா துளிர் விட்டு நல்லா வளருது. தென் அடுத்து இன்னொரு ரோஸ் செடி உங்களுக்கு நான் காட்டுறேன். தென் நம்மளோட இன்னொரு ரோஸ் செடியுமே நல்லா வந்து துளிர் விடுது. ஸோ இதுவுமே நல்லா வந்து ரோஸ் விடும். ஸோ இதுக்கு உரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டு தோல், தென் முட்டை ஓடு, ஸோ இதுதான் வந்து நான் போடுறேன். தென் அதே மாதிரி அரிசி தண்ணி, ஸோ இதை போடுறேன். அடுத்து நம்மளோட மல்லி செடியுமே நல்லா துளிர் வருது. நம்மளோட பாரிஜாதமும் நல்லா துளிர் விட்டு வருது. கைஸ் நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்து ஒரு 20 minutes ஆற வச்சுட்டே எல்லாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு, நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி. ஸோ இப்போ வந்து இதில் வந்து திங்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம். கைஸ் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட திங்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையும் பை பை, டேக் கேர், ஹேவ் அ குட் டே.